Hi guys, welcome to Taste Technician. நான் உங்கள் ஸ்விஃப்டி. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க முடியுதுன்னா, எக்ஸாம்பிளில் பார்த்த மாதிரி ஒரு ஷேக்கியான ஃபுட்டேஜ் வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபுல் அட்வான்ஸ்டுமே கவர் பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட் பேசிக் வந்து கவர் பண்ண போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு அட்வான்ஸ்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணிங்க. கண்டிப்பாக ட்விட்டரில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ப்ரீமியம் ஓப்பன் பண்ணி எனக்கு வேண்ட கிளிப் எல்லாமே லோட் பண்ணிட்டேன். ஸோ ஆல்ரெடி டைம்லைனில் எடுத்து வச்சிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் போகலாம். அங்கே இருக்க வார்ப் ஸ்டெபிலைசர் அப்படின்ற ஒரு எஃபெக்ட் சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ வார்ப் ஸ்டெபிலைசர் எஃபெக்ட் வந்து ட்ராக் பண்ணிட்டு வந்து உங்களோட வீடியோ மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ போட்டாச்சு. தென் அங்கேருந்து எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் போனீங்கன்னா கீழே வந்து உங்களோட வார்ப் ஸ்டெபிலைசர் எஃபெக்ட் வந்து கீழே இருக்கும். ஸோ நம்ம ஒரு நார்மலாக டிஃபால்ட்டாக வந்து நம்ம டிஃபால்ட்டாக இருக்க செட்டிங்ஸையும் கூட அப்ளை பண்ணி ஸோ அதே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில இதில் வந்து வார்ப் ஸ்டெபிலைசர் வந்து நார்மலாக வந்து எல்லா கிளிப்புமே ஒர்க் ஆகாது. ஸோ டிஃபால்ட் செட்டிங்ஸ் வந்து ஒரு சில கிளிப்ஸுக்கு தான் ஒர்க் ஆகும். வார்ப் ஸ்டெபிலைசர் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணணும். கிளிப்போட செட்டிங்ஸோ இல்லை கிளிப்போட இதுக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிங்க கண்டிப்பாக ஒர்க் ஆகும். வார்ப் ஸ்டெபிலைசர் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் வார்ப் ஸ்டெபிலைசர் போட்டதுமே வந்து வீடியோ ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த கிளிப்போட ஃப்ரேம்ஸ் எத்தனை, தென் எவ்வளோ கிளிப்ஸ் ப்ராசஸ் ஆகிருக்கு, தென் எவ்வளோ பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு, தென் டக்குன்னு எவ்வளோ மினிட்ஸோ செகண்ட்ஸோ எவ்வளோ இன்னும் டைம் எவ்வளோ ரிமைனிங் இருக்குது இந்த ப்ராசஸ் முடியறதுக்கு அப்படின்னு காட்டிகிட்டே இருக்கும். ஓகே, நான் வந்து ஸ்கிப் பண்ணிடுறேன். ஸோ வந்து இது முடிச்சக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஓகே, அந்த எஃபெக்ட் வந்து நார்மலாக வந்து அதோட வேலையை பண்ணிடுச்சு. ஸோ அந்த பேசிக்கான சின்ன மூமெண்ட் இருக்க கிளிப்பை வந்து ரெடி பண்ணிச்சு பாருங்கள். ஸோ அதில் வந்து மூமெண்ட் எதுவுமே இல்லை, ப்ளே பண்ணி பார்த்ததில்ல. ஸோ அந்த மூமெண்ட் எல்லாமே வந்து வார்ப் ஸ்டெபிலைசர் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டுருக்கு. ஸோ வந்து ஷேக் மட்டும் இல்லை. ஓகே, ஸோ அது வந்து முடிஞ்ச அளவுக்கு இருக்க அந்த மோஷன் எல்லாமே கிளியர் பண்ணியிருக்கு. கவனிச்சிங்க பாருங்கள். ஸோ டில்ட்டிங்கில் வந்து எல்லாத்துலேயுமே ஓகேவாக இருக்குது. டிஃபால்ட்டான ஒரு சில செட்டிங்ஸ்லாம் சேஞ்ச் ஆகும்னு சொன்னால ஸோ அது மட்டும் காட்டுறேன். ஸோ அது கீழே வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்டு இருக்குது. நம்ம ரொம்ப டெப்த்தாக இறங்கக்கூடிய விஷயம் அது. ஸோ அது வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் இதில் கவர் பண்ணுறேன். ஸோ மெயினாக நமக்கு பேசிக்காக வேணுன்றது மட்டும் இப்போ சொல்லி காட்டுறேன். ஓகே, ஸோ வார்ப் ஸ்டெபிலைசர் கீழே வந்தீங்கன்னா ரிசல்ட்டில் வந்து ஸ்மூத் மோஷன், நோ மோஷன் அப்படின்னு 2 இருக்கும். ஸோ ஸ்மூத் மோஷன் பார்த்தீங்கன்னா சின்ன மூவ்மெண்ட் இருக்கும். நார்மலாக கிளிப் வந்து ஒருத்தவங்களை ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லை முன்னாடி இருந்து போகிறதோ ஒரு டில்ட் பேன் அந்த மாதிரி வீடியோக்கில் வந்து ஸ்மூத் மோஷனில் தான் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. நோ மோஷன் அப்படின்றது ஸ்டாட்டிக் ஸ்டார்ட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதில் எடுக்கிறது. ஒருவேளை நீங்கள் அந்த செட்டிங்ஸில் வச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஷார்ட்டை நீங்கள் ஸ்டெபிலைசர் வார்ப் ஸ்டெபிலைசர் அப்ளை பண்ணிட்டீங்க நோ மோஷனில் அப்படின்னா ஸோ மூமெண்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் போயிடும். நார்மலாக அந்த எஃபெக்ட் வந்து முடிஞ்சளவுக்கு ஃப்ரேம்ஸ் ஸ்ட்ரெச் பண்ணி அப்படியே எட்ஜஸில் உட்கார வைக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான டீட்டெயில்ஸ் நிறைய விஷயங்கள் வந்து இழக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தென் கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மூத்னஸ் வந்து எந்த அளவுக்கு பர்சன்டேஜில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற கண்ட்ரோலரும் அங்கேயே இருக்குது. ஸோ பாருங்கள் 50% அது டிஃபால்ட்டாக நமக்கு ரெடி பண்ணி கொடுத்தது. தென் மெத்தட் அப்படின்ட்டு இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அது சப்சர்ஃபேஸ் வார்ப்பில் தான் இருக்கும். ஸோ இல்லை அப்படின்னா ஒரு சில கிளிப்புக்கெலாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொன்னால பாருங்கள் பொசிஷன் ஸ்கேல் ரொட்டேஷன், பெர்ஸ்பெக்டிவ், சப்ஸ்பேஸ் வார்ப். ஸோ இது 4த்தில் எது வேணால் செட் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக நமக்கு டிஃபால்ட் வந்து பெர்ஸ்பெக்டிவ்லேயும் சப்ஸ்பேஸ் வார்ப்பில் தான் வரும். ஸோ உங்களுக்கு வேணால் நீங்கள் வருங்க. ஸோ பொசிஷனில் இருக்கல ஒரு இமேஜ் காட்டுறேன். ஸோ ஒரு நம்ம கிளிப்பு வார்ப் வந்து பொசிஷனில் இருக்குது. அப்போ பாருங்கள், கவனிச்சிங்களா இந்த ரொட்டேஷன் இதெல்லாம் வந்து எதுவுமே எலிமினேட் பண்ணல. நார்மலாக அது பொசிஷன் மட்டுமே வந்து ரிட்டைன் பண்ணிட்டு அந்த ஸ்கேல் ரொட்டேஷன்லாம் அப்படியே விட்டுருச்சு. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா பொசிஷன், ஸ்கேல், ரொட்டேஷன் 3மே கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதையும் வச்சு காட்டுறேன். ஸோ அதில் செலக்ட் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்றதையும். ஸோ பாருங்க, வேண்ட இடத்துல ரொட்டேட் ஆகுது. ஓகே, ஸோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. பட் ஒரு சின்ன இந்த கார்னர்ஸில் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தெரிஞ்சிருக்கும். ஸோ பெர்ஸ்பெக்டிவ் வச்சு பாருங்கள். பெர்ஸ்பெக்டிவ்ல வச்சு தெரிஞ்சு டக்குன்னு ஒரு ஜிட்டர் மாதிரி அடித்து வீடியோ வந்து பின்னாடி பேக்வேர்ட்ஸில் வருது. ஸோ ஃப்ரேமிங்கு நமக்கு பெர்ஸ்பெக்டிவ் செட் இல்லை. ஸோ சப்ஸ்பேஸ் வார்ப்பில் வச்சு பார்க்கலாம். ஸோ டிஃபால்ட் செட்டிங்ஸில் வைக்கிறதும் அதான். பாருங்கள் சப்ஸ்பேஸில் இந்த ஸோ அவங்க முன்னாடி வந்து நம்ம எஃபெக்ட் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க கால்லாம் தெரிஞ்சிச்சு. பட் பார்த்திங்கன்னா அதை நல்லா க்ராப் பண்ணி தென் ஃப்ரேமிங், பார்டர்ஸ். ஸோ பார்டர்ஸ் என்ன ஆகணும் அப்படின்ட்டு ஸ்டெபிலைஸ் மட்டும் பண்ணணும். பாருங்கள் ஸ்டெபிலைஸ் ஒன்லி வச்சு காட்டுறேன். ஸ்டெபிலைஸ் பண்ணியிருக்கு தெரியுதான். ஸோ வந்து பிளாக் கலர் பார்டர்ஸ் பாருங்கள். ஸோ சப்ஜெக்ட்ஸு ஸ்டெபிலைஸ் பண்ணியிருக்கு. பட் பார்டர்ஸ் அதோட கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதான் வந்து ஸ்டெபிலைஸ் ஒன்லி. தென் ஸ்டெபிலைஸ் பண்ணணும், அதே சமயம் க்ராப்பும் பண்ணணும் அப்படின்ட்டு பாருங்கள். ஸோ ஸ்டெபிலைஸ் ஆகிருக்கு, பட் க்ராப்பும் ஆகிடுச்சு. நமக்கு இது வந்து தெரியாமல் போயிடுச்சுதான். ஸோ உங்களுக்கு வேணால் இதை ஸ்கேல் பண்ணி வச்சுக்கலாம்.
பாருங்கள். ஸோ வந்து நிறைய மூவ்மெண்ட்டு ஸ்டேட்மெண்ட் நிறைய எலிமினேட் பண்ணிகிட்டு இருக்கோம் பாருங்கள். ஓகே, ஸ்டெபிலைஸ், கிராப், ஆட்டோ ஸ்கேல். ஸோ இதில் தான் வைக்குவோம் நம்ம நார்மலாக. என்னென்னா ஸ்டெபிலைஸ் பண்ணும், தென் எட்ஜஸை கிராப் பண்ணும், தென் அதுவே ஆட்டோ ஸ்கேல் பண்ணியும் வச்சுக்கும். ஸோ வந்து ரெடி பண்ணி கிளிப்பை நார்மலாக நம்ம பார்க்குற மாதிரி ரெடி பண்ணி வைக்கும் பாருங்கள். ஸோ அடுத்த இது வந்து ஸ்டெபிலைஸ், சிந்தசிஸ், அட்ஜஸ்ட்மென்ட் இருக்குல்ல, இது வந்து ஒரு அட்வான்ஸ்டு அந்த இது அந்த ஃப்ரேமிங் வந்து அட்வான்ஸ்டு கேட்டகரியில் வரக்கூடியது. ஸோ வந்து நம்ம நார்மலாக எப்படி இருக்கணும், நம்ம எட்ஜஸ்லாம் வந்து பின் கார்னர் எஃபெக்ட் மாதிரி இழுத்து பிடிச்சி வச்ச மாதிரி ஒரு இது ரெடி பண்ணுவோம். ஸோ அது வந்து எப்படி, தென் அந்த செட்டிங்கில் வச்சு அதுக்கப்புறம் ஃபர்தர் ஆன் சில செட்டிங்ஸ்லாம் அட்வான்ஸில் சேஞ்ச் பண்ணும். ஸோ அதெல்லாம் எப்படி அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஓகே, இப்போ வரைக்கும் நான் காமிச்சதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி செட்டிங்ஸை வச்சு நீங்கள் பேசிக்கலி வந்து மெனிப்புலேட் பண்ணி நம்மளோட வீடியோவை ரெடி பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு அட்வான்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தென் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.